உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எனது தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும், தமிழை தாய்மொழியாக கொண்டிராவிட்டாலும் தமிழை நேசித்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல் உறவுகளுக்கும் எனது முதல் கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை தற்சமயம் இங்கே நான் பதிவு செய்ய தொடங்குகிறேன். இது நமது சேனல் தமிழ் வெதர் விளாக். நான் உங்கள் புதுச்சேரி வெதர்மேன் இமானுவேல். இன்றைக்கு தேதி 20/5/2021, அதாவது மே மாதம் 20ஆம் நாள் 2021ஆம் வருடம். இப்பொழுது நேரம் பிற்பகல் 3 மணி ஆகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது தமிழக உள் மாவட்டங்களில், வட மாவட்டங்களில் அங்குமிங்குமாக மழை மேகங்கள் பதிவாக தொடங்கி இருப்பதை நம்மால் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள இயல்கிறது. திருப்பதி திருத்தணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தின் ஒரு சில இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை தவிர்த்து தென் உள் மற்றும் உள் மாவட்ட பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இது தொடர்பான நிகழ்நேர தகவல்களை நாம் இந்த காணொலிக்குள்ளேயே விரிவாக பார்க்கலாம். அது மட்டுமல்லாது அடுத்த 24 மணி நேர வானிலை அறிக்கை தொடர்பான விஷயங்களையும் இந்த குரல் பதிவின் வாயிலாக உங்களுடன் மிக தெளிவாக விரிவாக பகிர்ந்து கொள்கிறேன். இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் கடந்த 24 மணி நேரத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கஜராயபாளையம் சுற்றுவட்டார பகுதிகளில் கிட்டத்தட்ட 98 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக திருச்சி நகரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 67 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருக்கிறது. அதாவது கடந்த 24 மணி நேரத்தில் மழை பதிவாகி இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளின் நிலவரம் அடங்கிய முழுமையான மழை அளவுகள் பட்டியலும் நமக்கு கிடைக்கப் பெற்றுவிட்டது. அது தொடர்பாகவும் சில விஷயங்களை இந்த குரற்பதிவின் வாயிலாக நான் உங்களுடன் மேலோட்டமாக பகிர்ந்து கொள்கிறேன். ஆக மொத்தத்தில் அடுத்த 24 மணி நேர விரிவான வானிலை அறிக்கை, தற்சமயம் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்நேர தகவல்கள் மற்றும் கடந்த 24 மணி நேர மழை நிலவரம் தொடர்பான விஷயங்களை நாம் தெளிவாக விவாதிக்க தொடங்குவதற்கு முன்பாக, நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நமது தமிழ் வெதர் விளாக் யூடியூப் பக்கத்தில் நம்முடைய காணொலிகளை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், நமது தமிழ் வெதர் விளாக் யூடியூப் பக்கத்தில் நான் வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளுமே விடாமல் பதிவு செய்து கொண்டு தான் வந்திருக்கிறேன். உங்களுடைய பகுதியின் நிலவரத்தை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுனாக்கா நீங்கள் நமது தமிழ் வெதர் விளாக் யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்பொழுது தான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். முதலாவதாக நாம் தற்சமயம் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்நேர தகவல்கள் தொடர்பாக சில விஷயங்களை பார்த்துவிடலாம். அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், காவேரிப்பாக்கம் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட பல்வேறு இடங்களிலும் தரமான சிறப்பான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா காவேரிப்பாக்கம், பானவரம் மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், குறிப்பாக வாலாஜாபேட்லையும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிறப்பான தரமான சம்பவம் அரங்கேறி கொண்டிருக்க வேண்டும். காவேரிப்பாக்கம் சுற்றுவட்டார பகுதிகளில் தற்சமயம் சூறை காற்றுடனான பலத்த இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகி கொண்டு இருக்கும் என்பதை போல நாம் உறுதியாக நம்பலாம். நீங்கள் ஒருவேளை அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், அதாவது காவேரிப்பாக்கம், பானவரம் சுற்றுவட்டார பகுதிகள், வாலாஜாபேட் சுற்றுவட்டார பகுதிகளை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் வசிக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் அங்கே இப்போ என்ன மாதிரியான சூழல்கள் நிலவி கொண்டிருக்கிறது என்பதை மறக்காமல் நீங்கள் கமெண்டில் தெரிவியுங்கள். இவை தவிர்த்து ஆற்காடு மற்றும் ராணிப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. கலவை சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் அரக்கோணம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் ஒருபுறம் இருக்க, பொடட்டூர்பேட் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாக தொடங்கியிருக்கிறது. திருத்தணி, திருப்பதி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அடுத்த சில மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா சென்னை மாநகரனுடைய வடக்கு புறநகர் பகுதிகளில், குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை மாநகரனுடைய வடக்கு புறநகர் பகுதிகளில் வெப்பசலன மழை அங்குமிங்குமாக பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. ஊத்துக்கோட்டை அருகில் தற்சமயமே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அடுத்த சில மணி நேரங்களில் புலிக்கேட் ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய சென்னை மாநகரனுடைய வடக்கு புறநகர் பகுதிகளில் நிச்சயமாக மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இவை மட்டுமல்லாது திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளில், ஆம்பூர் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இது தொடர்பாகவும் நான் நேற்றைய நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவிலேயே உங்களிடம் தெளிவாக விளக்கியிருந்தேன். அடுத்த 24 மணி நேரத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளில் மழை பதிவாகும் என்பதை போல தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா வாணியம்பாடி, ஆம்பூர் சுற்றுவட்டார பகுதிகள், ஆலங்காயம் சுற்றுவட்டார பகுதிகள், ஜமுனமரத்தூர் சுற்றுவட்டார பகுதிகள், அதே போல் மூலக்காடு சுற்றுவட்டார பகுதிகள், கண்ணமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளில் எல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஆரணி, ராணிப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை மட்டுமல்லாது மாம்பாக்கம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் திருவண்ணாமலைக்கு வடக்கே இருக்கக்கூடிய குண்டூர் சுற்றுவட்டார பகுதிகள், தரங்கா சுற்றுவட்டார பகுதிகள், அதே போல் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. முகம் சுற்றுவட்டார பகுதிகள், எம்புத்தூர் சுற்றுவட்டார பகுதிகள், அதே போல் கருமரப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள், இவைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலைக்கு வடக்கே இருக்கக்கூடிய சிறிய பகுதிகள். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா
சிறப்பாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை மட்டுமல்லாது நாம் பார்க்கும்பொழுது ஊத்தாங்கரை சுற்றுவட்டார பகுதி, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தாங்கரை சுற்றுவட்டார பகுதி மற்றும் திருப்பத்தூர் ஊத்தாங்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஈரோடு மாவட்டத்தினுடைய வடக்கு மலைப்பகுதிகளிலும் குறிப்பாக நாம் கூற வேண்டும் என்றால் புர்கூர் சுற்றுவட்டார பகுதியில், அதாவது அந்தியூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதிகள், தமரக்கரை சுற்றுவட்டார பகுதிகளெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் ஒருபுறம் இருக்க, தென் மாவட்டங்களை பொறுத்தவரையில் தூத்துக்குடியை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. அதேபோல் காயல்பட்டினம், திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதியில், ஏரல் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை மட்டுமல்லாது ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி சுற்றுவட்டார பகுதிகள், ரெட்டியாப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் அருப்புக்கோட்டை, சாயல்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. விளாத்திக்குளம், பெருநாளி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அபிராமம் சுற்றுவட்டார பகுதிகள், இளையாங்குடி சுற்றுவட்டார பகுதிகள், தாயமங்கலம், இளையாங்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், ராஜசிங்கமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக வலுவான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக தற்சமயம் ராமநாதபுரம் மாவட்டம் ராஜசிங்கமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளில் சூறை காற்றுடனான இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகி கொண்டிருக்க வேண்டும். அதேபோல் திண்டுக்கல் சுற்றுவட்டார பகுதியில், வேடன் சந்தூர் சுற்றுவட்டார பகுதிகள், தடிக்கொம்பு சுற்றுவட்டார பகுதிகள், அதேபோல் வடமதுரை திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்கள், எரியோடு திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்கள், வேடன் சந்தூர் திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்கள் என பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரையில். அதேபோல் மணப்பாறை, துவராங்குறிச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி சுற்றுவட்டார பகுதிகளிலும் தற்சமயம் சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இப்பொழுது அடுத்த சில மணி நேரங்களை பொறுத்தவரையில் இந்த மழை மேகங்கள் உங்களுக்கு கிழக்கு நோக்கி நகர்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. தமிழக வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மழை மேகங்களை பொறுத்தவரையில் ஆகையினால் பார்த்தீங்கன்னாக்கா திருவள்ளூர் மாவட்டத்தில் சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதிகளில் மழை பதிவாகும் என்பதை நான் இங்கே உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். உங்களது பகுதியில் சென்னை மாநகரில் மழை பதிவானால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் மறக்காமல் கமெண்டில் தெரிவியுங்கள். இப்பொழுது நாம் அடுத்த 24 மணி நேர வானிலை தொடர்பான விரிவான தகவல்களை தெளிவாக விவாதிக்க தொடங்குவதற்கு முன்பாக கடந்த 24 மணி நேரத்தில் மழை பதிவாகி இருக்கும் சில பகுதிகளின் நிலவரத்தை நாம் பார்த்து விடலாம். அதன் அடிப்படையில் கடந்த 24 மணி நேரத்தில், அதாவது 19/5/2021 ஆகிய நேற்று காலை 8:30 மணியிலிருந்து 20/5/2021 ஆகிய இன்று காலை 8:30 மணி வரையிலான இந்த இடைப்பட்டு இருக்கக்கூடிய 24 மணி நேரத்தில் பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகளை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கஜிராயபாளையம் சுற்றுவட்டார பகுதிகளில் கிட்டத்தட்ட 98 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருக்கிறது. திருச்சி நகரம், திருச்சி மாவட்டம் 67 மில்லிமீட்டர், ரிஷிவந்தியம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் 55 மில்லிமீட்டர், திருப்பத்தூர் சிவகங்கை மாவட்டம் 50 மில்லிமீட்டர், கிளான்மார்கன் நீலகிரி மாவட்டம் 50 மில்லிமீட்டர், குழித்துறை கன்னியாகுமரி மாவட்டம் 49 மில்லிமீட்டர், திருச்சி பேருந்து நிலையம் திருச்சி மாவட்டம் 47 மில்லிமீட்டர், கீழப்பாடி கள்ளக்குறிச்சி மாவட்டம் 47 மில்லிமீட்டர், காளையநல்லூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் 46 மில்லிமீட்டர், கழியல் கன்னியாகுமரி மாவட்டம் 46 மில்லிமீட்டர், பெரம்பலூர் மாவட்டம் 45 மில்லிமீட்டர், உதகமண்டலம் நீலகிரி மாவட்டம் 44 மில்லிமீட்டர், கொடநாடு நீலகிரி மாவட்டம் 44 மில்லிமீட்டர், நத்தம் திண்டுக்கல் மாவட்டம் 42 மில்லிமீட்டர், தேவிமங்கலம் திருச்சி மாவட்டம் 42 மில்லிமீட்டர், சமயபுரம் திருச்சி மாவட்டம் 41 மில்லிமீட்டர், திருக்காட்டுப்பள்ளி தஞ்சாவூர் மாவட்டம் 41 மில்லிமீட்டர், மடம்பூண்டி கள்ளக்குறிச்சி மாவட்டம் 41 மில்லிமீட்டர், சிறுகுடி திருச்சி மாவட்டம் 40 மில்லிமீட்டர், வடப்புதுப்பட்டு திருப்பத்தூர் மாவட்டம் 39 மில்லிமீட்டர், தலைவாசல் சேலம் மாவட்டம் 38 மில்லிமீட்டர், புள்ளம்பாடி திருச்சி மாவட்டம் 38 மில்லிமீட்டர், திண்டுக்கல் மாவட்டம் 37 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 35 மில்லிமீட்டர், தியாகதுர்கம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் 34 மில்லிமீட்டர், செட்டிக்குளம் பெரம்பலூர் மாவட்டம் 34 மில்லிமீட்டர், சின்னக்கல்லாறு கோயம்புத்தூர் மாவட்டம் 33 மில்லிமீட்டர், பொன்மலை திருச்சி மாவட்டம் 33 மில்லிமீட்டர், மே ஆலத்தூர் வேலூர் மாவட்டம் 31 மில்லிமீட்டர், நத்தம் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் திண்டுக்கல் மாவட்டம் 31 மில்லிமீட்டர், கொடைக்கானல் படகுக்குளம் திண்டுக்கல் மாவட்டம் 31 மில்லிமீட்டர், கள்ளக்குடி திருச்சி மாவட்டம் 30 மில்லிமீட்டர், விருகாவூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் 30 மில்லிமீட்டர், பள்ளிப்பட்டு திருவள்ளூர் மாவட்டம் 30 மில்லிமீட்டர், வேங்கூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் 28 மில்லிமீட்டர், லாக்கூர் கடலூர் மாவட்டம் 27 மில்லிமீட்டர், மருதாநதி தேனி மாவட்டம் 25 மில்லிமீட்டர், ஆண்டிப்பட்டி தேனி மாவட்டம் 24 மில்லிமீட்டர், நாவலூர் குட்டுப்பட்டு திருச்சி மாவட்டம் 24 மில்லிமீட்டர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் 24 மில்லிமீட்டர், குடியாத்தம் வேலூர் மாவட்டம் 24 மில்லிமீட்டர், தென்பரநாடு திருச்சி மாவட்டம் 24 மில்லிமீட்டர், விருஞ்சிபுரம் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் வேலூர் மாவட்டம் 24 மில்லிமீட்டர், காமாட்சிபுரம் திண்டுக்கல் மாவட்டம் 23 மில்லிமீட்டர், தானிஷ்பேட் சேலம் மாவட்டம் 23 மில்லிமீட்டர், தக்கலை கன்னியாகுமரி மாவட்டம் 23 மில்லிமீட்டர், பூதலூர் தஞ்சாவூர் மாவட்டம் 22 மில்லிமீட்டர், வேப்பந்தட்டை பெரம்பலூர் மாவட்டம் 22 மில்லிமீட்டர், தஞ்சாவூர் மாவட்டம் 22 மில்லிமீட்டர், வால்பாறை பிடிஓ கோயம்புத்தூர் மாவட்டம் 22 மில்லிமீட்டர், உதகமண்டலம் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் நீலகிரி மாவட்டம் 22 மில்லிமீட்டர், தட்டையங்கார்பேட்டை திருச்சி மாவட்டம் 22 மில்லிமீட்டர், கொடைக்கானல் திண்டுக்கல் மாவட்டம் 22 மில்லிமீட்டர்,
வாத்தலை அணைக்கட்டு திருச்சி மாவட்டம் 21 மில்லிமீட்டர், மதுரை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் மதுரை மாவட்டம் 21 மில்லிமீட்டர், நாகப்பட்டினம் மாவட்டம் 21 மில்லிமீட்டர், பாடலூர் பெரம்பலூர் மாவட்டம் 20 மில்லிமீட்டர், கல்லட்டி நீலகிரி மாவட்டம் 20 மில்லிமீட்டர், புழிவலம் திருச்சி மாவட்டம் 20 மில்லிமீட்டர், ஏற்காடு சேலம் மாவட்டம் 20 மில்லிமீட்டர், ஆம்பூர் திருப்பத்தூர் மாவட்டம் 19 மில்லிமீட்டர், புலிப்பட்டி மதுரை மாவட்டம் 18 மில்லிமீட்டர், மயிலாடி கன்னியாகுமரி மாவட்டம் 18 மில்லிமீட்டர், காட்பாடி வேலூர் மாவட்டம் 17 மில்லிமீட்டர், பெருஞ்சாணி அணை கன்னியாகுமரி மாவட்டம் 17 மில்லிமீட்டர், உசிலம்பட்டி மதுரை மாவட்டம் 16 மில்லிமீட்டர், புத்தன் அணை கன்னியாகுமரி மாவட்டம் 16 மில்லிமீட்டர், விராலிமலை புதுக்கோட்டை மாவட்டம் 15 மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் 15 மில்லிமீட்டர், வேடசந்தூர் திண்டுக்கல் மாவட்டம் 15 மில்லிமீட்டர், லால்குடி திருச்சி மாவட்டம் 14 மில்லிமீட்டர், துவாக்குடி திருச்சி மாவட்டம் 14 மில்லிமீட்டர், குப்பனம்பட்டி மதுரை மாவட்டம், ஆனைமடவு அணை சேலம் மாவட்டம், கிருஷ்ணராயபுரம் பெரம்பலூர் மாவட்டம், இரணியல் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தலா 14 மில்லிமீட்டர் அளவு மழையும், புதுக்கோட்டை மாவட்டம், சூளங்குறிச்சி கள்ளக்குறிச்சி மாவட்டம், குளச்சல் கன்னியாகுமரி மாவட்டம், திருச்சி விமான நிலையம் திருச்சி மாவட்டத்தில் தலா 13 மில்லிமீட்டர் அளவு மழையும், கூடலூர் தேனி மாவட்டம், நந்தியார் தலைப்பு திருச்சி மாவட்டம், துறையூர் திருச்சி மாவட்டத்தில் தலா 12 மில்லிமீட்டர் அளவு மழையும், உத்தமபாளையம் தேனி மாவட்டம், தழுத்தலை பெரம்பலூர் மாவட்டம், ஆர்கேபேட் திருவள்ளூர் மாவட்டம், அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம், ஏற்காடு ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் சேலம் மாவட்டம், அம்முடி வேலூர் மாவட்டத்தில் தலா 11 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாகி இருக்கிறது. கல்லணை தஞ்சாவூர் மாவட்டம், அதேபோல் தனியாமங்கலம் மதுரை மாவட்டம், தேவாலா நீலகிரி மாவட்டம், எருமப்பட்டி நாமக்கல் மாவட்டம், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம், லப்பை குடிக்காடு பெரம்பலூர் மாவட்டம், கிருஷ்ணராயபுரம் கரூர் மாவட்டத்தில் தலா 10 மில்லிமீட்டர் அளவு மழையும், ஆத்தூர் சேலம் மாவட்டம், பொள்ளாச்சி கோயம்புத்தூர் மாவட்டம், மதுரை விமான நிலையம் மதுரை மாவட்டத்தில் தலா 9 மில்லிமீட்டர் அளவு மழையும், வலங்கைமான் திருவாரூர் மாவட்டம், சுரலக்கோடு கன்னியாகுமரி மாவட்டம், கங்கவள்ளி சேலம் மாவட்டத்தில் தலா 8 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாகி இருக்கிறது. கள்ளிக்குடி மதுரை மாவட்டம், திருமங்கலம் மதுரை மாவட்டம், பேரையூர் மதுரை மாவட்டம், தஞ்சாவூர் பிடிஓ தஞ்சாவூர் மாவட்டம், ஏரையூர் பெரம்பலூர் மாவட்டத்தில் தலா 7 மில்லிமீட்டர் அளவு மழையும், வைகை அணை தேனி மாவட்டம், பஞ்சப்பட்டி கரூர் மாவட்டம், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம், கீழ்பழுவூர் அரியலூர் மாவட்டம், தொழுதூர் கடலூர் மாவட்டம், விருகனூர் மதுரை மாவட்டம், எம்ரால்டு நீலகிரி மாவட்டத்தில் தலா 6 மில்லிமீட்டர் அளவு மழையும், பந்தலூர் தாலுகா அலுவலகத்தில் நீலகிரி மாவட்ட பகுதி அங்கே ஒரு 6 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. காரைக்குடி சிவகங்கை மாவட்டம் 5 மில்லிமீட்டர், சோத்துப்பாறை அணை தேனி மாவட்டம், சித்தாறு கன்னியாகுமரி மாவட்டம், வி களத்தூர் பெரம்பலூர் மாவட்டம், குளித்தலை கரூர் மாவட்டம், பாளையங்கோட்டை திருநெல்வேலி மாவட்டம், ராஜபாளையம் விருதுநகர் மாவட்டம், வாழப்பாடி சேலம் மாவட்டம், திருக்கோவிலூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம், கொட்டாரம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தலா 5 மில்லிமீட்டர் அளவு மழையும், மதுரை வடக்கு மதுரை மாவட்டம், செங்கம் திருவண்ணாமலை மாவட்டம், மிமிசல் புதுக்கோட்டை மாவட்டம், அதேபோல் சேரங்கோடு நீலகிரி மாவட்டம், பெரியகுளம் தேனி மாவட்டம், மாயனூர் கரூர் மாவட்டம், கூடலூர் நீலகிரி மாவட்டம், மணலூர்பேட்டை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தலா 4 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. பொன்னை அணை வேலூர் மாவட்டத்தில் 4 மில்லிமீட்டர், தேவக்கோட்டை சிவகங்கை மாவட்டம், முசிறி திருச்சி மாவட்டம், பூதப்பாண்டி கன்னியாகுமரி மாவட்டம், தல்லாக்குளம் மதுரை மாவட்டம், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம், அப்பர் பவானி, வீரபாண்டி, கொப்பம்பட்டி திருச்சி மாவட்டம், பெரியநாயக்கன்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டம், கெத்தி நீலகிரி மாவட்டம், அரூர் தருமபுரி மாவட்டம், வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம், ஒட்டப்பிடாரம் தூத்துக்குடி மாவட்டத்தில் தலா 3 மில்லிமீட்டர் அளவு மழையும், சிவகங்கை மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், பெரியார் அணை தேனி மாவட்டம், குந்தாபாலம் நீலகிரி மாவட்டம், திருவையாறு தஞ்சாவூர் மாவட்டம், வாணியம்பாடி திருப்பத்தூர் மாவட்டம், பாடந்துறை பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம், மேமாத்தூர் கடலூர் மாவட்டம், அகரம் சிகூர் பெரம்பலூர் மாவட்டம், மூகையூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம், சோளிங்கர் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தலா 2 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. வேலூர் மாவட்டம், மேட்டுப்பட்டி மதுரை மாவட்டம், தேக்கடி தேனி மாவட்டம், கன்னிமார் கன்னியாகுமரி மாவட்டம், மேலூர் மதுரை மாவட்டம், போடிநாயக்கனூர் தேனி மாவட்டம், ஜமுனமரத்தூர் திருவண்ணாமலை மாவட்டத்தில் தலா 2 மில்லிமீட்டர் அளவு மழையும், மஞ்சளாறு அணை தேனி மாவட்டம், மங்களாபுரம் நாமக்கல் மாவட்டம், பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம், அரண்மனைபுதூர் தேனி மாவட்டம், கிடை நீலகிரி மாவட்டம், மோகனூர் நாமக்கல் மாவட்டம், வாட்ராப் விருதுநகர் மாவட்டம், கோத்தகிரி நீலகிரி மாவட்டத்தில் தலா 1 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாகி இருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தில் மழை பதிவாகி இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளின் நிலவரம் அடங்கிய முழுமையான மழை அளவுகள் பட்டியலை நான் இங்கே உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இது தொடர்பான விஷயங்களை அடுத்த சில மணி நேரங்களில் எழுத்துப்பூர்வமாகவும் நான் பதிவு செய்ய முயற்சிக்கிறேன். இப்பொழுது என்னால் பதிவு செய்ய இயலாது எழுத்துப்பூர்வமாக. இப்பொழுது நாம் அடுத்த 24 மணி நேர வானிலை தொடர்பான விரிவான தகவல்களை தெளிவாக விவாதித்து விடலாம். தற்சமயம் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே திருத்தணி, திருப்பதி இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் சிறப்பான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதாவது வட தமிழகத்தில் சிறப்பாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இப்பொழுது புலிக்கேட் ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய சென்னை மாநகரனுடைய வடக்கு புறநகர் பகுதிகளில் மழை பதிவாகலாம். அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சென்னை, செங்கல்பட்டு மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை பதிவாகலாம். சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதிகள், குறிப்பாக தெற்கு புறநகர் பகுதிகளிலும் வெப்பசலன மழை பதிவாகலாம். அதேபோல் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. திருவண்ணாமலை மற்றும் திருப்பத்தூர் மாவட்டத்தில் சில இடங்களில் தரமான சிறப்பான சம்பவங்கள் அரங்கேறும். குடியாத்தம் சுற்றுவட்டார பகுதிகள், ஆம்பூர் சுற்றுவட்டார பகுதிகள், அதேபோல் இந்த ஜவ்வாது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் சம்பவங்கள் அரங்கேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஊத்தங்கரை சுற்றுவட்டார பகுதிகளிலும் சிறப்பான மழை பதிவாகலாம். புதுக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளிலும் இன்று மழை பதிவாகும். புதுக்கோட்டை மாவட்டத்திலையும்
மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். தற்சமயம் திண்டுக்கல் மாவட்டத்தில் மழை மையங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதாவது திண்டுக்கல் வேடன் சந்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல் திண்டுக்கல் எரியோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மழை மையங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இப்பொழுது அடுத்த சில மணி நேரங்களில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கிறது. இவையெல்லாம் ஒருபுறம் இருக்க, உங்களுக்கு வட தமிழகத்தில் மழை மேகங்கள் தீவிரமடைவதற்கான சாத்தியக்கூறுகள் இன்று மிக மிக அதிகம். ஆகையினால பார்த்தீங்கன்னாக்கா வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சில இடங்களில் தரமான சிறப்பான சம்பவங்கள் அரங்கேறும். சென்னை மாநகரினுடைய புறநகர் பகுதிகளிலே மழை பதிவாகும். மாநகரில் உங்கள் இடத்துல மழை பதிவானால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். அதே போல் புலிக்கேட் ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் தரமான சிறப்பான சம்பவங்கள் அரங்கேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இவை தவிர்த்து நான் பார்க்க போனோமேயானால் நாகப்பட்டினம் மாவட்டத்துடைய தெற்கு பகுதிகளிலும் வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் திருத்தணி சுற்றுவட்டார பகுதிகளை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் நல்ல மழை பதிவாகலாம். வேலூர் மாவட்டத்தில் அதே போல் பார்த்திங்கனாக்கா நமக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே மழை பதிவாகும். சேலம் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழை பதிவாகும். குறிப்பாக சேலம் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளில், பெரம்பலூர் மாவட்டத்தின் சில இடங்களில் கூட மழை பதிவாகலாம். இவை தவிர்த்து நான் பார்த்தோமேயானால் நள்ளிரவு அல்லது அதிகாலை நேரங்களில் வடகடலோர மாவட்டங்களின் சில இடங்களிலும் மழை பதிவாகலாம். புதுச்சேரியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதே போல் நாகப்பட்டினம் மாவட்டத்துடைய தெற்கு பகுதிகளிலும் வெப்பசலன மழை அடுத்த 24 மணி நேரத்தில் பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதை நான் இங்கே உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நாளையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தரமான சிறப்பான சம்பவங்கள் தமிழகத்திற்கு காத்திருக்கிறது வெப்பசலன மழையை பொறுத்தவரையில். அது மட்டும் அல்லாது நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் மிக சிறப்பாக மேற்கு திசை காற்று குவிந்து கொண்டிருப்பதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் தொடங்கிவிட்டதாக அறிவிப்புகள் வெளியாகும். அது நமக்கு முன்பே தெரிந்தது தான். அது தொடர்பாக ஒரு விரிவான அறிக்கையும் நான் பதிவு பண்ணியிருக்கேன். அதே போல் உங்களுக்கு 23ஆம் தேதிகளின் வாக்கில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நமக்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகம். அது நகரும்பொழுது அது மேற்கு திசை காற்றின் வீரியத்தை அதிகரிப்பதன் காரணமாக 26, 27ஆம் தேதிகளின் வாக்கில் தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கிவிட்டதாக அறிவிப்புகள் வெளியாகலாம். அதையும் நான் இங்கே உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அவ்வளோதான் தோழர்களை, இந்த காணொலியை பொறுத்தவரையில் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கிறது என்று தோன்றினால் நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ் வெதர் vlog யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் நீங்கள் செலக்ட் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்த காணொளியில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து வணக்கங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் புதுச்சேரி வெதர்மேன் இமானுவேல். நன்றி, வணக்கம்.